என்ன புளிச்ச தயிர் இழிச்சிட்டு வருது? என்னம்மா ரொம்ப சந்தோஷமா வர? எனக்கு காலாண்டு லீவ் விட்டாங்க சித்தப்பா. 9 நாள் லீவு. நல்ல விஷயமா. லீவ்ல என்னடி பண்ண போற? வீட்ல இருந்து அம்மா ஆடு ஓட்டிட்டு போக சொல்லும் சித்தி. அதான் அத்தை வீட்டுக்கு போலான்னு இருக்கேன். பாத்துமா, உங்க அத்தை வீட்டுல 10 பசுமாடு இருக்கு. மேய்க்க ஓட்டுற போறாங்க. ஆமா சித்தப்பா. அப்ப பாட்டி வீட்டுக்கு போறேன். உங்க அத்தையாவது பசுமாடு தான் வச்சிருக்கு, உங்க பாட்டி 4 எருமை மாடு வச்சிருக்கு. ஐயோ, அப்ப நான் எங்க தான் போறது? எங்கேயும் போக வேணாண்டி, சித்தி கிட்ட டியூஷன் போறேன்னு இங்க வந்துரு. ஆமா ஆமா, உன் சித்தி படிப்புல பாக்கு மட்டை. இவள்கிட்ட படிச்சு பாழா போறதை விட ஆடு மேய்ச்சி ஆளாவுடி. சரி, நான் ஆடு மேய்க்க போறேன்.